இயற்கையாகவே தாய்ப்பால் சுரப்பை நல்லா அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான உணவுகளில் இந்த பால் சுறா அப்படின்றது ஒன்று. ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கு நான் இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 50 கிராம் அளவுக்கு நீங்கள் இப்போ இந்த பால் சுறா எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போதே கிட்டத்தட்ட ஒரு 23லேருந்து 25 கிராம் அளவுக்கு புரத ஊட்டச்சத்து, குழந்தைகளோட வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய புரத ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். இந்த புரோட்டீன் ஊட்டச்சத்து அப்படின்றது சரியான growth அண்ட் டெவலப்மெண்ட், வளர்கிற குழந்தைங்களோட தசை வளர்ச்சி, திசுக்களோட வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சின்னு இந்த வைட்டமின் B12 அப்படின்றது நம்ம உடம்புல பொதுவாக டெஃபிஷியன்சி வந்துடுச்சு அப்படின்னா உடல் சோர்வு அளவுக்கு அதிகமாக இருக்கும். மசில் வீக்னஸ், தசை பிடிப்பு, தசை வலியெல்லாம் அதிகமாக தெரியும். ரொம்பவே அளவுக்கு அதிகமான ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்டாமினா, எனர்ஜியே ரொம்பவே கம்மியான மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். வைட்டமின் B12 டெஃபிஷியன்சி நம்ம உடம்புல வந்துருச்சு அப்படின்னாலே இந்த வைட்டமின் B12 அப்படின்றது பால் சுறால அதிக அளவில் இருக்கிறதால B12 டெஃபிஷியன்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணும். இன்னொரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து ஃபாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இந்த ஃபாஸ்பரஸ் அப்படின்றது எலும்புகளை நல்ல வலுவடைய செய்யும். வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்றைக்கி நிகழ்ச்சியில் பால் சுறா பற்றி பார்க்கலாம். அசைவ உணவில் ஒன்றா இருக்கக்கூடிய இந்த பால் சுறாவில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, குறிப்பாக இது எந்தெந்த நோய்களை தடுக்க உதவியாக இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல குழந்தை பெற்றெடுத்து குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்கள் அசைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த பால் சுறாவை மதிய உணவில் சூடான சாதத்தில் நீங்கள் புட்டு மாதிரி சமைத்து இதை நெய்யோடு சேர்த்து நல்லா பிசைந்து பூண்டோடு சேர்த்து இதை புட்டு மாதிரி சமைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னும் போது இயற்கையாகவே தாய்ப்பால் சுரப்பை நல்லா அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான உணவுகளில் இந்த பால் சுறா அப்படின்றது ஒன்று. ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கும் அவங்க அன்றாட உணவில் அட்லீஸ்ட் ஒரு 10 நாட்கள் இல்லை 12 நாட்களுக்கு ஒரு தடவையாவது இந்த பால் சுறாவை புட்டு மாதிரி பூண்டோடு சேர்த்து சமைத்து அவங்க அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இதில் இருக்கக்கூடிய துத்தநாக ஊட்டச்சத்து கூடவே செலினியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து, இது ரெண்டுமே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்தும். ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கு நான் இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு 50 கிராம் அளவுக்கு நீங்கள் இப்போ இந்த பால் சுறா எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போதே கிட்டத்தட்ட ஒரு 23லேருந்து 25 கிராம் அளவுக்கு புரத ஊட்டச்சத்து, குழந்தைகளோட வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய புரத ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். இந்த புரோட்டீன் ஊட்டச்சத்து அப்படின்றது சரியான growth அண்ட் டெவலப்மெண்ட், வளர்கிற குழந்தைங்களோட தசை வளர்ச்சி, திசுக்களோட வளர்ச்சி, எலும்பு வளர்ச்சின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்களில் புரோட்டீன் ஊட்டச்சத்து அப்படின்றது ஒன்று. கூடவே ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஊட்டச்சத்து. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்றது நம்ம உடம்புல 2 முக்கியமான உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். அது என்னென்னா, ஒன்று இதயம் உறுப்பு, மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி இதயம் உறுப்பு ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்போட அளவும் அதிகமாகாமல் பார்த்துக்கும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்றது நல்ல கொழுப்போட அளவையும் பார்த்திங்கன்னா எப்போவுமே கரெக்டான அளவில் பராமரிக்கும். இதனால் இதயம் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும். ரெண்டாவது முக்கியமான உடல் உறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா மூளை உறுப்பு. மூளை உறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் வைத்து மூளை உறுப்பு ரொம்ப சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக செயல்படுறது மூலமாக ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்த முடியும். படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த பால் சுறாவையும் அவங்க அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரீங்க அப்படின்னும் போது பார்த்தா ஞாபக சக்தி நல்லா அதிகப்படுத்தி மூளை உறுப்பு சுறுசுறுப்பாக செயல்படுறதோட மட்டும் கிடையாது, பிற்காலத்தில் அல்சீமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஞாபக மறதி நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாகும். கூடவே இதில் பார்த்தா பொட்டாசியம் அப்படின்ற இன்னொரு முக்கியமான ஊட்டச்சத்தும் பால் சுறால அதிக அளவில் இருக்குது. இந்த பொட்டாசியம் அப்படின்றது பொதுவாகவே நம்ம உடம்புல ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்கும். அதாவது ரத்த நாளங்களில் இறுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். இதனால் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் எப்போவுமே கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறது மூலமாக மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாகும். கூடவே இந்த பொட்டாசியம் ஊட்டச்சத்து அப்படின்றது நரம்புகளை நல்ல வலுவடைய செய்து நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணும். கூடவே இரும்பு ஊட்டச்சத்தும் இந்த பால் சுறால அதிக அளவில் இருக்கிறதால நம்ம உடம்புல அனீமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணும். எப்படின்னா, நம்ம ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு எப்போவுமே கம்மியாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ரெட் பிளட் செல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை எப்போவுமே கம்மியாகாமல் கரெக்டான அளவில் இது பராமரிக்கும். இதனால் பார்த்தா அயன் டிஃபிஷியன்சி, அனிமியா மாதிரியான ரத்த சோகை நோய் பாதிப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாகும். ரொம்ப குறிப்பாக வைட்டமின் B12 அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தும் இதில் அதிக அளவில் இருக்குது. இந்த வைட்டமின் B12 அப்படின்றது நம்ம உடம்புல பொதுவாக டெஃபிஷியன்சி வந்துடுச்சு அப்படின்னா உடல் சோர்வு அளவுக்கு அதிகமாக இருக்கும். மசில் வீக்னஸ், தசை பிடிப்பு, தசை வலியெல்லாம் அதிகமாக தெரியும். ரொம்பவே அளவுக்கு அதிகமான ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஸ்டாமினா, எனர்ஜியே ரொம்பவே கம்மியான மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். வைட்டமின் B12 டெஃபிஷியன்சி நம்ம உடம்புல வந்துருச்சு அப்படின்னாலே இந்த வைட்டமின் B12 அப்படின்றது பால் சுறால அதிக அளவில் இருக்கிறதால
இருக்கிறதால B12 டெஃபிஷியன்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணும். இன்னொரு முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து ஃபாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இந்த ஃபாஸ்பரஸ் அப்படின்றது எலும்புகளை நல்லா வலுவடைய செய்யும். கால்சியம் எப்படி எலும்போட ஆரோக்கியத்துக்கு நல்லதோ அதே மாதிரி ஃபாஸ்பரஸ் அப்படின்றதும் நம்ம எலும்போட போன் மினரல் டென்சிட்டின்னு சொல்லுவோம். அதாவது எலும்போட அடர்த்தி எப்போவுமே கரெக்டான அளவில் பராமரிக்கும். பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்த்தரைட்டிஸ் அப்படி இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணும். இதனால் வளர்கிற குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் கூட தயங்காமல் தாராளமாக மாதத்துக்கு ஒரு 2 தடவை கூட இந்த பால் சுறா எடுத்துக்கலாம். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் கிடையாது, குழந்தை பெற்றெடுத்து குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்கள் தான் ரொம்ப குறிப்பாக வாரத்துக்கு ஒரு 2 இல்லை 3 தடவையாவது இந்த பால் சுறா உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இயற்கையாகவே தாய்ப்பால் சுரப்பை நல்லா அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இதில் அதிக அளவில் இருக்குது.